guys, நான் பிரியா and welcome back to you and I. அண்டார்டிகா அப்படினாலே ஒரு பனி பிரதேசம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கான்டினென்ட்ல ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண முடியுமா? இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேர்ல்ட்லேயே 5th பெரிய கான்டினென்ட் அப்படின்னா இந்த அண்டார்டிகா தான். அண்டார்டிகா ஃபுல்லாகவே ஸ்னோவால் கவர் ஆகி இருக்கும். ஸ்னோ கவர்டு இதுதான் அண்டார்டிகா. வேர்ல்டில் இருக்கிற ஒட்டு மொத்த பனிக்கட்டிகளில் 10ல் 9 பங்கு பார்த்திங்கன்னா இந்த அண்டார்டிகாவில் தான் இருக்குது. பனிக்கட்டிகள் பனிப்பாறைகள் இதனால ஃபுல்லாகவே அந்த கான்டினென்ட்டே அப்படியே கவர் ஆகிருக்கு. ரொம்பவே குளிரான கான்டினென்ட். ஸோ இந்த இடத்துல யாராலையும் வாழ முடியாது. ஸோ மக்கள் யாருமே இங்கே வசிக்கிறதில்ல. இப்படி மக்களே வாழாத இந்த கான்டினென்ட்டுக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த கான்டினென்ட்டில் ரிசர்ச் சென்டர்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய சயின்டிஸ்ட் அங்கே தங்கி ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கான்டினென்ட்டை பற்றிலாம் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சயின்டிஸ்ட்லாம் அங்கே தங்கி ரிசர்ச் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் தேவைப்படும். அதுக்கான ஃபுட்டெல்லாம் அவங்க ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபுட்ஸ் எல்லாம் உறையாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரீசரில் வச்சா எப்படி இருக்கும்? ஃப்ரீசரில் வச்சாலே உறைஞ்சி போயிடுது. அப்போ அண்டார்டிகாவில் கொண்டு போய் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சா எப்படி இருக்கும்? ஸோ அவங்க சாப்பிட்ற அந்த ஃபுட்ஸ் எல்லாம் உறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக இவங்க ஃப்ரிட்ஜ் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அண்டார்டிகாவுக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜ் அப்படின்னு தானே எல்லாரும் நினச்சிட்டு இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவரையும் டாடா பாய்.